என் பேர் விஜயலட்சுமி. என் வீடு வந்து தாம்பரம். நான் ட்ரெயினில் வியாபாரம் பண்ணுறேன். எனக்கு 20 வருஷமாக வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. நிறைய இடத்துல மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டேன், ஆனால் குணமாகல. இந்த பப்பு வந்து 5 வருஷமாக அடிக்கிறேன். ஆனால் அந்த நேரம் தான் நல்லா ஆகுது, அதுக்கப்புறம் மறுபடியும் வருது. எங்கே மாற்றி தண்ணி குடித்தாலும் எனக்கு வீசிங் ப்ராப்ளம் வந்துடும். சுடு தண்ணி தான் குடிக்கணும், சுடு தண்ணியில் தான் எல்லா வேலையும் நடக்கும். டிவி விளம்பரம் பார்த்துட்டு தான் RJR ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே வந்திருக்கேன். ஒரு மாதத்துக்கு மருந்து மாத்திரை கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வருவேன். நல்ல மாதிரி ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது. என் பேர் விஜயலட்சுமி. தாம்பரத்துலேருந்து வரேன். நான் ரொம்ப நாளாக வீசிங் ப்ராப்ளம் 15 வருஷமாக இருக்குது. நானும் எவ்வளோ மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கி சாப்பிட்டேன். வீசிங் ஓவராக இருக்கும். ஒரு தண்ணி குடித்தாலும் மூச்சு விட முடியாது. தலைக்கு குடித்தா ஒரு பிரச்சனை. இதனால் ரொம்ப அவதிப்பட்டேன். டிவி விளம்பரத்தை பார்த்துட்டு RJR ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். ஒரு மாதமாக சாப்பிட்றேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. பப்பு அடிச்சிட்டு இருந்தேன். 5 வருஷமாக பப்பு அடிக்கிறேன். அப்போவும் அந்த இது வீசிங் குறையில. இப்போ RJR ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் பப்பெல்லாம் அடிக்க வேண்டான்ட்டாங்க. அதனால் இப்போ நான் பப்பெல்லாம் அடிக்கிறது கிடையாது. இப்போ ஒரு மாதமாக சாப்பிட்றதுல ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இன்னும் 2 மாதம் சாப்பிட்டா நல்லா ஆகிடும்னு நம்புகிறேன். RJR ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி.